ஓம் சிவாய நம, ஓம் சிவாய நம. என் அன்பு செல்வமே, நான் உன்னை ஒவ்வொரு நொடியும் கவனித்து கொண்டுதான் இருக்கின்றேன். இப்பொழுது நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய் என்று தெரியுமா? தேவையில்லாத இடங்களுக்கு சென்று தேவையில்லாத விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறாய். நான் உன்னை கவனிக்கவில்லை என்று நினைத்தாயா? ஒருவர் உன்னை பற்றி குறை கூறினாலோ, புறம் பேசினாலோ, பழிகளை உன்மீது சுமத்தினாலோ, அவர்களிடம் சென்று நீ விளக்கம் கூறவோ உன்னை நிரூபிக்க வேண்டிய அவசியமோ இல்லை. உன்னை விரும்பியவர்கள் உன்னை முழுவதுமாக புரிந்து கொண்டிருப்பார்கள். உன்னை விரும்பாதவர்கள் நீ கூறும் எந்த விளக்கத்தையும் ஏற்றுக்கொள்ளவோ நம்பவோ மறுப்பார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் எதற்காக வீண் செயல்களை செய்கிறாய்? அவர்களிடம் சென்று உன்னை பற்றி எடுத்து கூறி அவர்களுக்கு உன்னை நிரூபிப்பதால் என்ன பயன்? அவர்கள் முடிவு செய்து விட்டார்கள் உன்னை குறை செல்ல வேண்டுமென்று. அதை அவர்கள் சொல்லிக் கொண்டேதான் இருப்பார்கள். அது அவர்களின் குணம், அவர்களின் பழக்கம். இதை மாற்ற உன்னால் முடியாது. ஆனால் உனது பழக்கமும் உனது குணாதிசயமும் வேறு. நீ அமைதியாக அனைவரிடமும் அன்பாகவும் அரவணைப்புடனும் நியாயமான வழியில் செல்லக்கூடிய பிள்ளை. இப்படி இருக்கும் பொழுது அவர்கள் கூறுவது வீண் பழி என்று தெரிந்தும் எதற்காக நீ சென்று விளக்கம் அளிக்கிறாய்? நீ விளக்க வேண்டியது உன்னை நம்பி உன்னை சுற்றி இருக்கும் அன்பு உறவுகளுக்கும் உனது அப்பா எனக்கும் தானே. ஆனால் ஒன்றை புரிந்துக்கொள், உனது அப்பா எனக்கு உன்னை பற்றி நன்றாக தெரியும். நீ எந்த தவறும் செய்திருக்க மாட்டாய், இனியும் செய்ய மாட்டாய் என்பது எனக்கு நன்றாக தெரியும். அவர்கள் உன்மீது சுமத்தியது வீண் பழி என நான் அறிவேன். அவர்களை சொல்வதை எல்லாம் காதில் வாங்கி மனதில் போட்டு குழப்பிக்கொண்டு உன் நேரத்தை வீணடிக்காதே. உன்னை யாருக்கும் நீ நிரூபிக்க வேண்டிய அவசியமில்லை. அவரவர் செய்த வினைகள் களுக்கான பலனை அவரவர்கள் அனுபவிப்பர். நீ அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் உன் வேலையை மட்டும் பார். நான் பார்த்து கொள்கிறேன். உன் இலக்கை அடைவதில் மட்டும் நீ குறிக்கோளாயிரு. அப்பொழுதுதான் உன்னால் வெற்றியடைய முடியும். சொல்வது புரிகிறதா? நீ என் பிள்ளை, அதனால் உன்னிடம் இதை சொல்ல வேண்டியது என் கடமை. புரிந்து நடந்துக்கொள். உன் வாழ்க்கையில் நல்லதை நான் நடத்தி காட்டுகிறேன். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். ஓம் சிவாய நம, ஓம் சிவாய நம.